ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்லிமலையில் செம்மேடு அப்படிங்கிற இடத்துல இருக்கோம். வர வழியில் நம்மளோட நண்பர்கள் சொன்னாங்க, எப்பா இதுதான்ப்பா மிளகு செடி அப்படின்னாங்க. நானும் பார்த்ததில்ல, இப்போ தான் முதல்ல பார்க்குறேன். ஸோ இதே மாதிரியே நிறைய பேர் மிளகு செடி பார்த்துருக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் ஒரு வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வீடியோ எடுத்திருக்கேன். நல்லா பாருங்கள், பெரிய மரம் போயிருக்கு. அதுக்கு கீழே விதை உண்டி வச்சுருக்காங்க. அதன் மூலயமா அப்படியே அந்த செடி வருது. அதை செடின்னு கூட சொல்லக்கூடாது, மிளகு கொடின்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு கொடி பறந்து வந்துட்டுருக்கு. இதில் மிளகு எங்கேயாவது இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். அப்படியே கொஞ்சம் க்ளோஸில் பாருங்கள், பச்சையும் சிகப்பும் கலந்தது ஒரு காய் மாதிரி தெரியுதுங்களா, அதுதான் மிளகு. இந்த ஒரு செடியில் இது மட்டும்தான் இருக்குது. வேறு எதுலையாவது நிறைய இருக்கா அப்படின்னு பார்த்து அதையும் காமிச்சிடலாம். போய் பார்ப்போம். இது தாங்க மிளகு காய். இது அப்படியே அழகாக பழுக்கும். பழுத்ததுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சுருப்பாங்க. பழுக்கலைனாலும் எடுத்து வச்சாலும் அது காஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருவாங்க. காஞ்சதுக்கப்புறம் அந்த பழுத்து இருந்தாலும் சரி, காயாக இருந்தாலும் சரி, அது கருப்பு கலரில் நமக்கு மிளகா கிடச்சிரும். ஸோ நல்லா பார்த்துக்குங்க. இதுதான் மிளகு செடி. இதே மாதிரியே ஏகப்பட்ட தோட்டங்கள் நாங்கள் பார்த்தோம். பார்த்துக்கோங்க. இதுதான் மிளகு செடி.